த கிரீடி டாக். ஒரு ஊர்ல ஒரு நாய் இருந்துச்சாம். அந்த நாய் ரொம்ப பசியோட இருந்துச்சாம். அதுக்கு சாப்பாடே கிடைக்கலையாம். ராத்திரியும் பகலுமா சாப்பாடை தேடி அலைஞ்சிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு இடத்துல ஒரு எலும்பு துண்டை பார்த்துச்சாம். அது ரொம்ப ஜூஸியா இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அந்த நாய் அந்த எலும்பு துண்டு பக்கத்துல ஓடி போய் வாயில கவ்விக்கிச்சான். வாயில கவுன உடனே அதோட வீட்டுக்கு திரும்பிச்சான். வீட்டுக்கு திரும்புற வழியில ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆறை தாண்டி தான் அதோட வீட்டுக்கு போகணும். அப்படி அந்த ஆத்தை கடந்து போறப்ப இன்னொரு நாயோட உருவமும் அது வாயில ஒரு எலும்பு துண்டு இருக்கிறத இந்த நாய் கவனிச்சிச்சு. அப்போ இது என்ன நினைச்சிச்சுன்னா, அந்த நாயோட வாயில இருக்க எலும்பு துண்டையும் தானே வாங்கிக்கணும் அப்படின்னு நினைச்சிச்சு. அதனால இந்த நாய் ஆத்து பக்கத்துல போய் அந்த நாயோட வாயில இருக்க எலும்பு துண்டை வாங்கறதுக்காக தன்னோட வாயில இருக்க எலும்பு துண்டை தவறி அந்த ஆத்துக்குள்ள போட்டுருது. அப்புறம் அந்த எலும்பும் மூழ்கி போயிடுது. தனக்கும் அந்த ராத்திரி எந்த உணவுமே இல்லை. அந்த உணவு இல்லாம சோகமாவே திரும்பி அதோட வீட்டுக்கு போணுச்சு. அதனால நம்ம எப்பொழுதும் நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா இருந்துக்கணும். மற்றவங்க கிட்ட இருக்க பொருள் கிட்ட ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டோம்னா நம்ம கிட்ட இருக்க பொருளையும் நம்ம இழக்க நேரிடும்.